ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு மை கிச்சன். இன்றைக்கி நம்ம குக்கரில் சுவையான சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: கிராம்பு 4, ஏலக்காய் 3, பட்டை 5, தக்காளி 300 கிராம், வெங்காயம் 350 கிராம், பச்சை மிளகாய் 5, லெமன் 1, புதினா அரை கட்டு, கொத்தமல்லி அரை கட்டு, 1 kg பிரியாணி அரிசி, தயிர் 200 ml, உப்பு 1 கைப்பிடி அளவு, மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், கரமசாலா 2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 200 கிராம், சிக்கன் 1 kg, எண்ணெய் 200 ml, தண்ணீர் 1.5 லிட்டர். பிரியாணி அரிசியை அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் அரிசி நல்லா நீளமாக வரும். ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டாலும் குழஞ்சி போயிடும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கரை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த 3ஐயும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. பொன்னிறம் மாற வரைக்கும் வதக்கணும். நல்லா வதக்கின அப்புறம் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நறுக்கி வச்ச தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் புதினா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, கொத்தமல்லி, தயிரை சேர்த்துக்கலாம். அதில் நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு உப்பு போடுறேன். மிளகாய்த்தூள், மசாலா, இதோட 1.5 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு குக்கரை மூடி வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா வேகட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுருங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் 5 நிமிஷம் வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் பிரியாணி ஈஸியாக சுவையாக குக்கரில் ரெடி பண்ணியாச்சு.